ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். என்னோட ரொம்ப ஃபேவரட்டான பச்சை கத்தரி அழகாக ஒன்று காய்ச்சிருக்காங்க பாருங்கள். நிறைய எறும்புகள்லாம் இருக்குது. இதுக்கு நம்ம இயற்கையான உரங்கள் பஞ்சகவ்வி, அதுக்கப்புறம் மீனமில இதெல்லாம் கொடுத்தோன்னா அது இந்த கத்தரிக்காயில் இருந்து அந்த எறும்புகள்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் அப்பப்போ கொடுப்பேன். நான் அப்படி அந்த எறும்பு வந்தாலே அது பின்னாடி இந்த மாதிரி இலையில பூச்சிருக்குன்னு அர்த்தம். அது அப்பப்போ நம்ம செக் பண்ணி நம்ம எடுத்து விட்டோன்னா சூப்பராக இருக்கும் செடி. அதுக்கப்புறம் நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன். அதில் இந்த கத்தரி இது முள் கத்தரி. இதில் ஒரு காய் நான் பறிச்சிருந்தேன். அப்புறம் இது இப்போ தான் காய்ச்சிருக்காங்க. இதுவும் என்ன கத்தரின்னு தெரியலன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், சூப்பராக குட்டியாக பல்ப்பு மாதிரி இருக்குது, அழகாக இருக்காங்க. இதுவும் சேம் தான். ரெண்டுமே வயலட் கலரில் பூ பூத்தாங்க. ஆனால் இந்த மாதிரி காய்கள் காய்ச்சிருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது பார்க்குறதுக்கே. அப்புறம் செவ்வந்தி பூ இப்போ அழகாக கிருமி பூக்கள் பூக்கிறதுக்கு மொட்டு வச்சுட்டாங்க. எப்படி அட்ராக்டிவாக இருக்குது பாருங்களேன். அப்புறம் இது ஒரு சர்ப்ரைஸ். நான் இந்த காய் என்னடா காய்க்கவே மாட்டேக்கே, பூக்களாக பூக்குதேன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். ஆச்சரியமாக எனக்கு ஒரு காய் வச்சுருக்காங்க, ஊதா கலரில். சூப்பராக இருக்குது கலரை பார்க்குறதுக்கே. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த செடியை பார்க்கும்போது. இதுதான் இப்போ லாஸ்ட்டாக காய்ச்சிருக்காங்க. இந்த கத்தரிக்காயும் அங்கே ஒன்று நிற்கிது. அது ரெண்டும் இப்போ தான் சேமாக ஊதா கலரில் காய்கள் காய்ச்சிருக்காங்க. இது இந்த அந்தி மந்தாரை ஆரஞ்சு கலர் செடிக்கு பக்கத்தில் இங்கே ஒரு கத்தரிக்காய் இருக்குது, வெள்ளரி கத்தரிக்காய். ஆனால் இந்த மகரந்த சேர்க்கை நடந்தால் நிறைய காய்கள் காய்க்குன்னு சொல்லுவாங்களே, அது இந்த செடியிலேருந்து நான் உண்மையாக தெரிஞ்சுக்கிட்டுறேன். இதுலேருந்து நிறைய காய்கள் சின்ன செடி தான், ஆனால் காய்கள் நல்லா எனக்கு கொடுக்குது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், இந்த செடியில் மட்டும் எப்படி இவ்வளோ காய்கள் காய்க்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் இதில் நோய் விழுந்திருக்குது. இதுக்கு நான் வேப்ப எண்ணெய் தெளித்து விடணும். கத்திரிக்காய் அதான் பார்த்துட்டே இருக்கணும், இல்லாட்டி இப்படி தான் நோய்கள் விழும். நான் சொன்ன மாதிரி மீன் அமிலமும் அந்த இதுவும் வேப்பெண்ணையும் நம்ம கொடுத்தோன்னா காய்கள் நல்லா செழிப்பாக இருக்கும். இது லைட்டாக எதுவும் நோய் விழுந்த மாதிரி இந்த செடி இருக்குது, ஆனால் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. ஆனால் சம்திங் ஏதோ, அதனால் இதில் கண்டிப்பாக மருந்து தெளிக்கணும், வேப்பெண்ணெய். இதில் ஒரு பிஞ்சு இருக்குது. அப்புறம் இந்த கத்திரிக்காய் என்னை எதுக்கு காய்க்கவே மாட்டுக்கு அப்படின்னு நினச்சேன். பாருங்கள், இப்போ சூப்பராக ஊதா கலரில் இதுவும் காய்கள் வச்சுருக்குது. நம்ம வெயிட் பண்ணிட்டே இருக்கணும், எப்போண்டா காய்க்கும் அப்படின்னு சொல்லி. நம்ம அதுக்கேற்ற மாதிரி உரங்கள் கொடுத்துட்டே வரணும். அது நமக்கு அதுக்கேற்ற மாதிரி பயனை லேட்டாக தருவாங்க. அப்புறம் இங்கே கத்திரிக்காய் சூப்பராக பெருசாக வளர்ந்துருக்காங்க, நல்ல பெருசாகிட்டாங்க. அவங்கள பறிச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக பெருசாக இருக்காங்க. அப்புறம் இங்கே ஒன்று ஒளிஞ்சிருக்காங்க, அது பறிச்சுக்கலாம். ஆம்பளுக்கிரேந்தி இப்போ சூப்பராக வளர்ந்துட்டுருக்காங்க. இனி இந்த பெரிய செடியிலேருந்து நிறைய விதைகள் எடுக்கணும். ஒரே ஒரு சின்ன செடி, அதில் தான் எனக்கு விதைகள் கிடச்சி. அதுலேருந்து இப்போ ஒரு 4-5 செடி முளைச்சிருக்காங்க.
கத்திரிக்காயெலாம் நம்ம வந்து தேடி தேடி தான் வந்து பறிக்கணும். அப்படி தேடி தேடி பறிக்கிறதுலேயும் ரொம்ப ஹாப்பியான ஒரு இது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், க்யூட்டாக ஒரு பர்பிள் கலரில் ஒரு கத்திரிக்காய் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எனக்கு இந்த ஊதா கத்திரிக்காய் பார்க்கும்போது அவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது. இந்த செடியும் சூப்பராக காய்ச்சிருக்காங்க. இப்போ தான் இந்த ஊதா கத்திரிக்காய்லாம் டைம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாமே பூக்கள் பூத்து அழகாக காய்ச்சிருக்காங்க. அப்புறம் எங்கே கத்திரிக்காய் இருக்குது, இதையும் பறிச்சுக்கலாம். சூப்பராக எறும்பு, ரொம்ப எறும்பு ஃப்ரெண்ட்ஸ். டெரேஸ் கார்டனில் கூட அவ்வளோ எறும்பு கிடையாது, இதில் ரொம்ப எறும்பு. இந்த மண் வந்து குளிர்ச்சியாக இருக்கனால நிறைய எறும்புகள் வந்து வருது. அப்புறம் இங்கே ஒரு கத்திரி இருக்காங்க. எறும்புகள் நிற்கிறதுனால இந்த அவரை விதை வந்து நான் வந்து முன்னாடி ஒரு அவரை விதை ஸ்டேட்டஸ் ஷார்ட்ஸ்லாம் போட்டிருப்பேன் வீடியோ, அதுலேருந்து விதை எடுத்து நான் வந்து முளைக்க வச்சுருக்கேன். ஃபஸ்ட் டைம் வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சு, இப்போ செகண்ட் டைம் வந்து அழகாக முளைச்சிருக்காங்க. ஸோ ஹாப்பியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஒரு கத்திரிக்கு இருக்காங்க, ஒளிஞ்சிருக்காங்க, அவங்களையும் அறுவடை பண்ணிக்கலாம். சூப்பராக இங்கே பாருங்கள், பீட்ரூட் கோவை. இது எப்போ பெருசாகும்னு தெரியல, அப்படியே குட்டியாக இருக்காங்க. அப்புறம் இங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்காங்க. வேற எங்காட்டி இருக்காங்களான்னு ஒளிஞ்சு தேட வேண்டியது இருக்குது, ஒளிஞ்சிருக்காங்களான்னு. இந்த வெயிலுக்கு வந்து நிறைய கத்திரிக்காய் வந்து நல்லா இருக்குது. ஒன்று கத்திரிக்காய் மட்டும் அப்படியே வாடுது. அதில் இந்த செடி வந்து அப்படியே வாடி போயிட்டு, நான் அதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் வந்து மீனை லைட்டாக தெளித்து விட்டுருக்கேன். ரொம்ப தெளித்தோன்னே இந்த வெயிலுக்கு வந்து ஒரு மாதிரி ஆகிடுது. ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி அறுவடை. மிளகாய் எனக்கு தேவையான அளவுக்கு 4 விதமான மிளகாய் வந்து பறிச்சிருக்கேன். அப்புறம் வந்து கத்திரிக்காய், இதெல்லாம் நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். அப்புறம் வந்து கொஞ்சம் ஓமவல்லியும் துளசி இலையும் நான் வந்து பறிச்சிருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த சம்மர் சீசனில் தான் இந்த கத்திரிக்காய்க்கெலாம் வந்து சீசன், அதுலனால இது வந்து சூப்பராக இப்போ வந்து இவ்வளோ காய்கள் வந்து காய்ச்சிருக்காங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே இந்த மாதிரி செடி வளங்க, ஹாப்பியாக இருங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.